வெல்கம் பேக் டு Labrador. இந்த வீடியோவில் ரூல்ஸோட பப்பி பூஸ்ட்டை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் நம்ம பப்பீஸ்க்கு யூஸ் பண்ணலாம், அண்ட் இதை ப்ராப்பராக யூஸ் பண்ண அந்த ஃபுல் யூசேஜ் லைவ் டெமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இதோட பர்சனல் ரிவ்யூ கூட எடுத்துக்கலாம். நம்ம பப்பீஸ்க்கு எப்படி கொடுக்குறோங்க அது மாதிரி ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதை மெயினாக யூஸ் பண்ணுறது வீக்காக இருக்க பப்பியோ நல்லா பூஸ்டப் பண்ணி நல்ல ஹெல்த் கண்டிஷன் கொண்டு வரதுக்கு. அண்ட் உங்கள் மதர் டாக் மேபி மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து ஸ்டாப் பண்ணிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கன்வெர்ட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக இதை யூஸ் பண்ணுவோம் மேக்ஸிமம். ஸோ இதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம போக உள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்த்து முன்னாடி என் பேர் ஜோம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Labrador. நம்ம சேனல் மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் நிறைய கீழே இருக்க போயிட்டு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்சோ நீங்கள் கம்யூனிகேட் பண்ணால் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம்க்கான எல்லா குரூப் லிங்க்கும் கீழே இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் எனக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த பப்பி பூஸ்டர் சொன்னோம் இல்லையா, இதை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்துச்சு. நான் வந்து கொடுக்க போகிறேன்னு சொன்னப்போ, ஸோ மேபி அது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். நிறைய பேர் வந்து ஆர்சி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. அண்ட் ஏதோ நிறைய டிஃப்ரெண்டான நேம்ஸ்லாம் சொன்னீங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்டு கனல் வச்சிருக்கவங்க இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட ஃபீட்பேக் அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னதான் சரி கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணலான்னு சொல்லி நம்ம இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன். அண்ட் இதை ட்ரை பண்ணி ஆக்சுவலி 1 பேக் நான் காலி பண்ணிட்டேன். இன்னும் 1 பேக் வந்து நான் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இது இல்லாமல் இன்னும் 1 பேக் பிரிக்காமல் இருக்குது. ஸோ டோட்டலி 3 பேக் வரும். சவுண்ட் வர போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலி உள்ள 3 பேக் வரும். இதை மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீனிங் பப்பிக்கான சப்ளிமெண்ட், அதாவது ரொம்ப ஒல்லியாக வீக்காக இருக்க பப்பிக்கான சப்ளிமெண்ட்டாகவும், அண்ட் மதர் மில்க் வந்து மதர் வந்து இப்போ மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுச்சு, இல்லை அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியாகிடுச்சுன்னா அது வந்து நீங்கள் அடுத்து சாலிடான ஃபுட்டு போகிற வரைக்கும், அதுவாக சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் வேறு ஏதாவது மில்க் கொடுக்கணும். ஸோ நீங்கள் கவ் மில்க் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் டேஞ்சரில் போய் முடியலாம் மேபி. ஸோ அதை பாசிட்டிவாக நீங்கள் கொண்டு போய் முடிக்கணும், கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நீங்கள் மில்க் யூஸ் பண்ணலாம். அண்ட் க்ரோத் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு, பப்பி வெயிட் வந்து சில பப்பிலாம் வெயிட்டே இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு இந்த பூஸ்டர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் 15 நாள் இந்த பப்பி போட்டு 15 நாள்லேருந்து 60 டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். பட் என்னைக்கு நீங்கள் 60 டேஸ் வரைக்கும்லாம் அதை யூஸ் பண்ண வேணாம். பப்பி வந்து ஒரு 35-40 டேஸ்க்கு அப்புறம் சாலிட் ஃபுட்டாக ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணும். செர்லாக் அண்ட் கர்ட்ரிஸ் அந்த மாதிரி போய்க்கலாம். ஸோ ஒரு மேக்ஸிமம் ஒரு 30 டேஸ் 35 டேஸ் வரைக்கும் கொடுங்க. அதுக்கு மேலே இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 750 ருபீஸ் வந்துச்சு. நான் இதையும் அமேசானில் தான் வாங்கினேன். உள்ளே வந்து 3 பேக் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இந்த மாதிரி 3 பேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவரால் உங்களுக்கு வந்து ஒரு பேக் வந்து 300 கிராம்ஸ் வரும். ஸோ ஓவரால் 900 கிராம் தான். இது 900 கிராம் பேக் வந்து உங்களுக்கு 750 ருபீஸ். அண்ட் இது வந்து நீங்கள் எல்லா ப்ரீட்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். பப்பீஸில் நீங்கள் டாக்ஸில் எல்லா ப்ரீட்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். பப்பீஸில் இதோட இன்க்ரீடியன்ஸ் இருப்போ ஹோல் மில்க் பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரைஸ் ஃப்ளோர், வே ப்ரோட்டீன், நேச்சுரல் ஃபைபர், எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட், இந்த மாதிரி தான். ஸோ பெருசாக டிஃப்ரெண்ட்டாலாம் இதை யூஸ் பண்ணல. நார்மலாக நம்ம செர்லாக்லேருந்து கொஞ்சம் அந்த மாதிரி கம்பைனாக தான் வருது. செர்லாக் இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கும், இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் மில்க் மாதிரி கொடுப்பீங்க, அதான் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அதுக்கும். அண்ட் இதை கொடுக்கறதுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷனும் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ 15 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் உங்கள் பப்பியோட வெயிட் வந்து 1 to 2 kg இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பப்பி பவுடர் இருக்கு இல்லையா, பூஸ்டர் பவுடர், நீங்கள் 10 கிராம்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அதை வந்து 30 ml கலந்துக்கணும். அண்ட் 2 to 4 kg இருக்குது அப்படின்னா 15 கிராம் யூஸ் பண்ணலாம். 45 ml வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ ஃபீட்ஸ் பர் டே வந்து 4 to 5 டைம்ஸ் நீங்கள் கொடுக்கணும். இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஃபீடிங் வந்து நீங்கள் பேக் வாங்கிங்கன்னா அதிலே போட்டிருப்பாங்க. பேக்கில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் இதுதான், ரேட் எவ்வளோ நான் சொல்லிட்டேன். பட் நம்ம பப்பீஸ்க்கு இது ரியல் டைமில் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிற லைவ் டெமோவாக இப்போ பார்க்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் கர்ட்லையும் கலந்து கொடுக்கலாம். பட் இனிஷியல் ஒரு 20 டேஸ் வரைக்கும் நான் வந்து வாட்டரில் தான் கலந்து கொடுத்துட்ருக்கேன். பட் நீங்கள் வாட்டர் அப்படியே கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நான் இப்போ கெட்டில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ணி வச்சதை நீங்கள் கொஞ்சம் ஆறி இருக்கணும். இப்போ வந்து ஹாட்டாக இருக்குது, பட் அது ஹாட்டாக இல்லை, அதாவது லூகாம் ஹாட் இருக்குன்னு சொல்லுவாங்க, லைட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. இதை கொடுக்குறது அந்த மாதிரி 150 ml பாட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அவுட் ஆஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சா நீங்கள் ஜஸ்ட் கப்பில் ஊற்றி வைக்கலாம். பட் அது வரைக்கும் இந்த மாதிரி தான் கொடுத்தாகணும். ஸோ இதை நீங்கள் வாங்கிக்கிறது கொஞ்சம் பெட்டர் உங்களுக்கு. நான் இதில் வந்து 2 மடங்கு எடுத்திருக்கேன், 300 ml எடுத்திருக்கேன். ஸோ அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை தாண்டி நான் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா 150 ml இதில் வாட்டர் ஊற்ற போகிறோம். ஸோ அதுக்கு நான் இதிலே உங்களுக்கு வந்து கப் கொடுத்துருவாங்க. நான் வந்து நீங்கள் கண்டெய்னரில் போட்டணும், நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா. ஸோ அதுக்காக தான் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கப் கொடுத்துருவாங்க. ஸோ நான் 150 ml நான் எவ்வளோ யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் 1 எடுத்து 1 2 2.5 போட்டிருப்பேன் நான். ஓகேவா? ஸோ 2.5 போட்டுட்டு இந்த க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஆக்சுவலி இந்த பாட்டிலில் நான் ஒன்ஸ் ஃபீட் பண்ணுறதுக்கு தான் இந்த மெஷர்மெண்ட் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ வாட்டர் இதில் இருக்குது, நம்ம வாட்டரில் ஊற்றிக்கலாம். ஸோ 150 ml கொண்டு வந்துட்டோம். இப்போ ஜஸ்ட் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், அதுதான் மெயின். மிக்ஸ் ஆகலைன்னா பப்பிக்கு சில இஷ்யூஸ் வரும். நான் இதை சில இஷ்யூஸ்லாம் சொன்னாங்க இல்லையா, நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. இதை கொடுத்தப்புறம் ஃபீட் பண்ணுறப்பறம் நல்லா ஒருத்தர மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலி நீங்கள் அந்த மில்க்
பவுட்ரு போட்டிங்க இல்லையா, அது எதுவுமே உங்களுக்கு பவுடராக வெளில மேலே மிதக்கல இல்லை கீழே செட்டில் ஆகலை அப்படின்னா நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நீங்கள் டேரெக்டாக பப்பி கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பப்பி கொடுக்குறப்ப மேக்ஸிமம் ஆஃப் த பப்பீஸ் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 1-2 பப்பி கொடுக்காம இருக்கும். பட் நீங்கள் அது 2 days போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம பப்பீஸ் பார்த்தீங்கன்னா 90 days தான் ஆகுது. ஒரு 20 to 25 days வரைக்கும் இப்படி தான் குடிக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து செல்ஃப் ஃபீட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு கப்பில் வச்சு நம்ம ஆட்டோமேட்டிக்காக குடிக்க வைக்க மாதிரி ட்ரை பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை ஃபீட் பண்ணலாம் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் நம்ம ஆல்ஃபா ரெட் மேல்லேருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம ரெட் கலர் மேல் தான். இவன் தான் இப்போ இருக்கிறதுலே வெயிட்டும் அதிகம், ஆக்டிவ்னஸ் தான் அதிகம், சும்மாவே இருக்க மாட்டான். கொடுக்க ஆரம்பிச்சிடலாமா? ஓகே. சொன்னல நீங்கள் கொடுக்குற பொசிஷன் மட்டும் பார்த்துக்கோங்க. பப்பி வந்து ஹெட்டு மேலே இருக்கணும், இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னாலே அவங்க வாய்க்கிட்ட கொண்டு போனீங்களே அவங்களுக்கு தெரியும். எஸ், பக்கத்தில் கொண்டு வரேன். ஜஸ்ட் இப்படி வச்சிங்கனாலே போதும். இவனே பாதி குடிச்சிடும் எனக்கு தெரிஞ்சு. நான் அவ்வளோ கொடுக்க மாட்டேன். இவனுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு இவன் ஒரு ounce எடுக்கிற வரைக்கும் வச்சுருப்பேன். இவன் வாய் எடுத்துட்டான்னா அடுத்த பப்பிக்கு நான் மாற்றிடுவேன். எல்லாத்துக்கும் ஈவனாக கொடுக்கணும்ல. பட் இவனே நிறையா குடிப்பான். 150 ml இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா 100 ml கீழே இருக்குது. நியர்லி இவனே வந்து 60 ml குடிச்சிட்டான். மற்றவங்களுக்கு குடிச்சிட்டு வரேன், நீ எல்லாத்தையும் சாப்பிட்றாத சரியா? கொடுத்து வரலாமா? ஓகே. இவனே நிறைய குடிச்சிட்டான். மேக்ஸிமம் வாமிட் எடுக்காமல் நீங்கள் கொடுங்க. மூக்குக்குள்ளே போயிடக்கூடாது. நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது. அதுவாக குடிக்கிறதுக்கு போயிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் ஒரேடியாக நிறையா கொடுக்குறேன்னு சொல்லி அப்படியே கொடுத்துடக்கூடாது. ஓகேவா? ஸோ அடுத்த பப்பி எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஈவனாக கொடுக்க பாருங்கள். நிறைய கொடுத்தா பிரச்சனை இல்லை, பட் ஈவனாக கொடுத்தா நல்லது. ஓகே, இது அடுத்த மேல் ஆரஞ்சு டேக். இவனும் நல்லா குடிப்பான். இப்போதைக்கு ஒரு பப்பிக்கு வந்து 30 ml கொடுக்க சொன்னாங்களா, நான் 60 ml கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அவங்க 4 times ஃபீட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு நாளைக்கு 2 times தான் ஃபீட் பண்ணுறோம். ஸோ அதனால் நான் இப்படி கொடுத்துட்ருக்கேன். ஒரு வேளை 2 வேளை மதர் மில்க் போகும். இப்போ மதர் மில்க் குடிச்சிட்ருக்காங்க. ஸோ மதர் மில்க்கும் கொடுத்துட்டு இதையும் கொடுத்தா நமக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் நல்லாக்குங்கிறத தான் நான் இப்படி கொடுத்துட்ருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் மதர் மில்க்கே டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதையும் டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. இவனும் 60 குடிச்சிட்டான். 3 சிப் தான் காலி. மேபி வாமிட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பொசிஷனில் வச்சு நீங்கள் கொஞ்சம் தடவி விடுங்க, போயிடும். போதுண்டா. 2 மேலுக்கும் கொடுத்துட்டோம். அடுத்த ஃபீமேல் எடுக்கலாம். ஆனால் அடுத்த ஃபீமேலுக்கு இதுதான் போதும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ எல்லாருமே உள்ள குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நான் ஆக்சுவலி கொடுக்க ஆரம்பித்து ஒரு 5th 6th டே ஆகுது. நல்லா குடிச்சிட்ருக்காங்க. 5 days நான் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் கொடுத்தேன். அப்படி கொடுத்தே 5 days ஒரு பேக் காலி. இப்போ ஒரு நாளைக்கு 2 வேளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ 2 வேளை கொடுக்க ஆரம்பிக்கிறப்போ எனக்கு இது இன்னும் 3 days தான் வரும். ஓகே ஓகே, எனஃப். ஸோ 3 குட்டிக்கு 150 ml நம்ம ஸ்பீக் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அடுத்து அகைன் இன்னும் 4 குட்டி இருக்குது. அவங்களாம் கொஞ்சம் கம்மியாக தான் குடிப்பாங்க. இப்போ மேல் இப்போ 2 மேல் குடிச்சு ஒரு ஃபீமேல் குடிச்சதுக்கே ஒரு பாட்டில் காலி ஆகிடுச்சு இல்லையா? அப்போ நான் அடுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி பாருங்கள் எப்படி காலியாகுதுன்னு. அந்தளவுக்கு காலியாகாது. ஸோ அகைன் நான் பவுடர் ரீஃபில் பண்ணிட்டேன். அகைன் இன்னும் 4 பப்பீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆக்சுவலி உங்களுக்கு மேலே ஸ்டீம் போன மாதிரி வந்திருக்கும். அது ஆக்சுவலி ஸ்டீம் கிடையாது, இந்த பவுடர் தான். அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது. ஸோ அகைன் 150 ml இருக்குது கரெக்டாக. ஒன்ஸ் இதில் எங்கேயுமே மில்க் பவுடர் இல்லை அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணப்பறம் நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். பிங்கி கொடுக்க ஆரம்பிக்கலாம். 4th பப்பி. இந்த நெக்லெக்ட் பண்ணுவாங்க குடிக்காமன்னு சொன்னோம் இல்லையா, அதில் இந்த பப்பியும் ஒன்று. இது ஒன்லி மதர் மில்க் மட்டும்தான் குடிச்சிட்ருக்கு இப்போ வரைக்கும். இந்த 7 பப்பியில் ஒரு பப்பி இப்படி வந்து மாட்டிக்கும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க குடிப்பனாங்குது. குடி. ஓகே. ஸோ ஸ்லோவாக கொண்டு போனீங்கன்னா ட்ரை பண்ணுற வரைக்கும் பார்க்கலாம். ஸோ பிங்க் நெக்லெக்ட் பண்ணுறாங்க, குடிக்கல. ஸோ மோஸ்ட்லி இவங்க மதர் மில்க் மட்டும் தான் குடிச்சிட்ருக்காங்க. அவங்க மதர் மில்க்கே குடிக்கிட்டோம். அடுத்த 3 பப்பீஸ் கொடுக்கலாம். இது லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஃபோர்ஸ் பண்ண விரும்பல. அதுவாக குடிக்க போட்டுக்கிட்டோம், இல்லைனா அது மதர் மில்க்கே குடிக்கிட்டோம். மதர் மில்க் இருக்குது, ஸோ மதர் மில்க் குடிக்கிட்டோம், பிரச்சனை இல்லை. அடுத்த ஃபீமேல். ஆக்சுவலி இந்த பிளாக் தான் ரொம்ப வீக்காக இருந்துச்சு. பட் வெயிட் மற்ற விட இது கம்பேர் பண்ணுறப்போ இது ஓகே. அண்ட் இது குடிக்கவே இல்லை. இப்போ இந்த பிங்க் குடிக்காமல் இது குடிக்கவே இல்லை. பட் 2 days நம்ம ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம்
நல்லா குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலி இதுதான் குடிக்கவே இல்லாத ஒரு பப்பி, சுத்தமாக குடிக்காமல் இருந்த பப்பி இது. இப்போ நல்லா குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. குடிக்கிற சவுண்டே உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். சரி சரி சரி, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. 130 ml இந்த ஒரு ஃபீமேல் மட்டுமே குடிச்சிருச்சு. ரொம்ப வீக் இந்த பப்பி தான், பட் லேட்டாக ஆரம்பிச்சது குடிக்க, மோசமாக குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. போதும், நாளைக்கு குடிக்கலாம், பேட்டா முடிஞ்சிச்சு. அதை அவங்களுக்கு கொடுக்கணும்ல. லேட்டாக ஆராய்ச்சி மட்டும் நம்பவே கூடாது. மேலே விட நீ அதிகமாக குடிச்சிருக்கடா பாவி. எல்லாம் 60 ml குடித்தா நீ 120 கிட்ட குடிச்சிட்ட. மூக்கில் ஓட்டிட்டான். ஓகே, நான் கடைசியாக கொடுக்குறேன். ஆக்சுவலி இதை 3 பேருக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும், பட் ஒரே பப்பியை நிறைய குடிச்சிச்சு. அடுத்து இவங்களுக்கு கொடுக்கலாம். இவங்களும் ஃபீமேல் தான். 840 grams இருந்தாங்க நம்ம வீடியோ லாஸ்ட்டாக எடுக்கிறப்போ, வெயிட் செக் பண்ணப்போ. ஓ மை காட், வெயிட் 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 வெயிட், ஸ்லோ ஸ்லோ. இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இன்னும் யாரும் ஒரு பப்பி விடல, க்ரீன் தானே. ஆக்சுவலி இந்த ரொம்ப அவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தேருங்கிற பேரில் கரெக்டாக இப்போ தான் செட் ஆகிருக்கு. ஹாய், ஓவர் ஹைப் உனக்கு. வெயிட் வெயிட் வெயிட், ஏய் இருடா. இது பண்ணுற ஹைப்பில் இதுவும் ஒழுங்காக குடிக்காது. ஓகே, இப்போ தான் செட் ஆகிருக்கு உங்களுக்கு. ஃபைன் ஃபைன் ஃபைன், உனக்கு தான் இன்னும் ஒரு பப்பி தானே இருக்குது, அது கொஞ்சம் கொடுத்துக்கலாம் தனியாக. எவ்வளோ நெக்லெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா, இதுக்கப்புறம் குடிக்கல இவ்வளோ. ஸோ இன்னும் கொஞ்சம் வாட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கொஞ்சம் வாட்டரை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி கலந்துக்கலாம். ஸோ இன்னொரு எக்ஸ்ட்ரா 50 ml கலந்துருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பூஸ்ட்டும் கலந்துக்கலாம். உங்களுக்கே தெரியும் அது மிக்ஸ் பண்ணுறப்போ எந்த அளவுக்கு அது கெட்டியாக வரணும் அப்படின்ட்டு. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் கலந்துக்கோங்க. சரி, ஸ்பூன் வச்சு கலக்கலாம், பட் இது எனக்கு பெட்டராக இருந்துச்சு. பிங்க் மட்டும் சுத்தமாக குடிக்கல, க்ரீன் ஏதாவது குடிக்கத்தான்னு பார்ப்போம். இந்த லாஸ்ட் பப்பி குடிமா. ஃபைன் ஃபைன் ஃபைன். நல்லா ஈகராக குடிக்கிறாங்க இவங்கெல்லாம். மதர் மில்க் இருக்குது, பட் இந்த அளவுக்கு வரல. இன்னொன்று, இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கேனல்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் அவங்கெல்லாம் சொன்னது வரைக்கும், நீங்கள் இந்த மாதிரி மில்க் கலந்து கொடுக்கறதுல, கேர்டு கலந்து கொடுக்கறதுல, மதரோட மில்க் இருக்கு இல்லையா, அது நீங்கள் 2 பிஞ்ச் 3 பிஞ்ச் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது இன்னும் பவர்ஃபுல்லாகும்னு சொன்னாங்க. ஸோ அது எதுக்கு நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை நான் கொடுப்பேன், இதை கொடுத்த அப்புறம் கொஞ்சம் மதர் மில்க் குடிக்க விடுவேன், இல்லை மதர் மில்க் குடித்த அப்புறம் இதை நான் கொடுப்பேன். ஸோ எப்படி பார்த்தாலும் இதை குடித்த உடனே மதர் மில்க் அதுக்கு இருக்கும் தனியாக செப்பரேட்டாக. ஸோ ரெண்டும் மிக்ஸ் ஆகி வயிற்றுல மிக்ஸ் ஆக போகுது. நீங்கள் 2 மில்க்கும் கொடுக்குறப்போ கண்டிப்பாக பப்பியோட ஹெல்த் நல்லா பூஸ்டப் ஆகும். இதை விட உங்களுக்கு இதில் இம்யூனிட்டி பூஸ்டப் ஆகும், பட் இதை விட வந்து 12 times பெட்டர் வந்து மதர் டாகோட மில்க் தான். ஸோ எந்தளவுக்கு மதர் மில்க் குடிச்சு உங்கள் டாக் வருதோ, பப்பி வருதோ, அந்தளவுக்கு இம்யூனிட்டி வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அந்த பார்வெல்லாம் வராது. அதுதான் நீங்கள் பப்பி வாங்குறீங்க இல்லையா, அதை மதர்ட்டேருந்து உடனே வாங்கிற மாதிரி பார்க்கணும். மதர்ட்டேருந்து பிரித்து ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பார்வை அட்டாக்காகலாம் கொஞ்சம் சான்ஸ் அதிகம். எங்களுக்குலாம் வயிறு நல்லா ஃபுல்லாக ஆகிடுச்சு இப்போ ஆக்சுவலி மதர் மில்க் குடிச்சிப்போம். ஸோ இப்போ எல்லாத்துக்கும் ரவுண்ட் வந்துட்டோம். இனிமேல் யார் அதிகமாக குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். வேணான்னு சொல்கிறவங்களுக்கு அவங்களே நாளைக்கு தேடி வருவாங்க கொடுக்குறப்போ. வீக்கான பப்பி இவ தான், ஆனால் இவ நல்லா குடிக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ பப்பீஸ் எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. லைவாக இப்படி தான் நான் டெய்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யூஸ்வலாக பண்ணுறது அப்படியே நான் ரெக்கார்ட் பண்ணி போகலாம் தான் அந்த வீடியோ எடுத்தேன். ஏன்னா வெளில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நைட் டைம் தெரியும். ஸோ நைட் இப்போ கொடுத்துட்ருக்கோம். மார்னிங் ஃபுல்லாகவே மதர் ஃபீட் தான் கொடுத்துட்ருக்கோம் இப்போதைக்கு. ஒரு நாளைக்கு 4 times 5 times கொடுக்க சொல்கிறாங்க, பட் நான் அவ்வளோலாம் கொடுக்கல. மதர் மில்க் ஒரு நாளைக்கு 3 வேளை 4 வேளை போயிட்டு தான் இருக்குது யூஸ்வலாக. ஆஃப்டர்நூன் வந்து இதை நான் கொடுக்குறேன் ஒரு வேளை, அண்ட் நைட் ஒரு வேளை கொடுக்குறேன். நைட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 11 இருக்கும். ஸோ நைட் இந்த டைம் நான் ஒரு டைம் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு 2 time தான் கொடுக்குறேன். இப்போ கொஞ்சம் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சாங்க. முன்னாடிலாம் அந்த பாக்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாட்டிலில் 1 பாட்டில் தான் கொடுப்பாங்க 7 பேரும் சேர்ந்து. இப்போ 2.5 bottles காலி ஆகுது எனக்கு ஒரு டைம் கொடுத்தோன்னா. ஸோ இப்போ அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸ்டில் எனக்கு அது கீப்பிங் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இனிமேல் இப்போ 3 and 4 ஆகும். 4 bottles தேவைப்படும். நான் ஒரு வேளை கொடுக்கணும் 7 பப்பிக்குன்னா.
ஸோ வளர ஆரம்பிச்சிட்டாங்க, பூஸ்டப் ஆகுறாங்க. அண்ட் இதை நீங்கள் பிரிச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்டெய்னரில் கொட்டி வச்சுக்கோங்க. மேபி அதுக்கு இன்னும் நீட் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை மேக்ஸிமம் கொடுப்பேன், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன். ஏன்னா மதர் மில்க் தான் அதுக்கு 80% மதர் மில்க் தான், இது இப்போதைக்கு 20% தான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது சரியில்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு இது கொடுக்கறதுக்கு. பட் as I used லாஸ்ட் 7 days வந்து இப்போது பெட்டராக தான் இருக்குது. எனக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஃபஸ்ட் டேலேருந்து நான் கொடுத்துட்ருக்கேன். வாமிட் இல்லை, எந்த சைடு எஃபெக்ட் இல்லை. பப்பீஸ் எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. வெயிட் கரெக்டாக இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்குது, குறையில எதுக்குமே வெயிட். இனிஷியலாக வந்து ஒரு 400 grams 300 grams ரேட் இருந்துச்சு. ஸோ அந்த 5 days கொடுக்க ஆரம்பிச்சப்பறம் எனக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. லாஸ்ட் ஒரு 5 to 6 days தான் நான் கொடுத்துட்ருக்கேன். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சைடு எஃபெக்ட் சுத்தமாக இல்லை. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பட் அவங்க இதை மட்டுமே கொடுத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கலாம் மேபி. நான் இந்த மில்க்கும் கொடுக்குறேன், மதர் மில்க்கும் கொடுக்குறேன். ஸோ சைடு எஃபெக்ட் எனக்கு சுத்தமாக இல்லை. ஸோ நீங்கள் மதர் மில்க் ஃபுல்லாக ஸ்டாப் ஆனப்புறம் இதை கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய ரிஸ்க், மேபி குடிக்காமல் போயிடலாம். ஸோ மதர் மில்க் வந்து இப்போ ஸ்டாப் ஆக போகுது. மேக்ஸிமம் 15 to 20 days ஸ்டாப் ஆயிரும். நிறைய டாக்ஸ்க்கு ப்ரொடியூஸ் ஆகாது கம்மியாயிரும் அட்லீஸ்ட் அந்த லெவல். ஸோ இப்போவே குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் இந்த மில்க் குடிச்சேன்னா மதர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்க ஆரம்பிக்கும். ஸோ மதரோட மில்க் வந்து அப் டு 25 days 30 days வரைக்கும் இம்ப்ரூவ் ஆகலாம். ஸோ அதுக்காக தான் நான் இப்போவே இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 15-16 daysலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மில்க்கும் குடிக்குது, அதுவும் குடிக்கிறதால எனக்கு பேரலாக டெவலப்மெண்ட் நல்லா இருக்குது. ஸோ என்னோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது மேக்ஸிமம் 25 days வரைக்கும் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே காலியாயிரும். ஆக்சுவலி இது இன்னும் எனக்கு ஒரு 1.5 days வரும். இதுன்னு எனக்கு ஒரு 1.5 days வரும். ஸோ 3 to 4 days இது எனக்கு மொத்தமாகவே காலியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம செர்லாக் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஸோ செர்லாக்கோட நீங்கள் எதையுமே ஸ்டார்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இனிமேல் சாலிட் ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும், கொஞ்சம் கெட்டியான ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ அந்த வகையில் மதர் மில்க் ஓரளவு போயிட்டுருக்கு. பப்பி பூஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து செர்லாக் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ 23 to 25 daysக்குள்ள நம்ம அதையும் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் போடலாம். ஸோ என்னோட யூசேஜ் பொறுத்த வரைக்கும் நான் இதை ஒரு மாதிரி வாங்கிட்டேன், பட் ஆசிலேஷனில் தான் இருந்தேன். பட் என்னோட யூஸருக்கு இது நல்லாவே இருந்துச்சு, எந்த வித இஷ்யூஸும் இல்லை. எனக்கு இது ஓகே, நான் ட்ரஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பப்பீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஆஸ் யூஷுவல் நான் இதையும் அமேசானில் தான் வாங்கினேன். இதோட லிங்க் நான் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன், வேணும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் பற்றி வேறு டவுட் இருந்துச்சு, இல்லை இந்த மாதிரி ஃபீட் பண்ணுறது பற்றி வேறு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சேவ் டாக்ஸ். நெக்ஸ்ட் வீக் 3 அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன்.